ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கான இன்றைக்கி ஒரு குட்டி ஹோம் ரெமெடியோடு நான் வந்திருக்கேன். என்ன ஹோம் ரெமெடினா, ஒரு டீஸ்பூன் தேனும் ஒரு 2 சிட்டிகை பெப்பர் இருந்தால் போதும் குழந்தைங்களோட இரும்பலை நீக்க. நடுராத்திரியில் குழந்தைங்கள்லாம் பயங்கரமாக இரும்புவாங்க, அவங்களோட தூக்கம் போய்டும், என்ன பண்ணுறதுன்னு நமக்கு ஒன்றுமே தெரியாது. அந்த சமயத்தில் ஒரு டீஸ்பூன் தேனும் 2 சிட்டிகை பெப்பரும் நல்லா கொலைய வச்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தா குழந்தைங்களுக்கு நிம்மதியான தூக்கம் கிடைக்கும். குழந்தைங்களும் நல்லா தூங்குவாங்க, நமக்கும் கொஞ்சம் சந்தோஷம் கிடைக்கும். இது எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெமெடி, நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.